ரதியா காடுப்படியில் இன்றைக்கி வெனஸ்டே ஸ்பெஷல் அக்கா வீட்டில் என்னென்னா பெப்பர் சிக்கன் செய்ய போகிறேன் அக்கா ஸ்டைலில். அக்கா எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். 2 ஸ்பூன் மிளகு, ஒரு அரை ஸ்பூனு சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு 8 காஞ்ச மிளகாய். உங்களுக்கு காரம் கம்மியாக பண்ணால் இது 1/2 kg சிக்கனுக்கு. காரம் உங்களுக்கு கம்மியாக வேணும் அப்படின்னு சொன்னால் மிளகாய் வத்தல் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இது வெறும் கடாயில் தான் வறுக்கணும்ப்பா. இப்போ இந்த சோம்பு ஜீரகம் நிறம் மாறினோன்னு எடுத்துடலாம். இங்கே பார்த்தீங்களா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. அவ்வளோதான், மிளகாத்தலும் வறுப்பட்டது போதும். இதை பிளேட்டுக்கு மாற்றிடுவோம். இப்போ இது கூட 1 ஸ்பூன் தனியா, கொத்தமல்லி விதை, இதே லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது மல்லியும் வறுப்பட்டுருச்சு. அப்படியே எடுத்து அதே பிளேட்டில் ஆற வச்சிடலாம். இப்போ நம்ம வறுத்தது ஃபுல்லாக ஆறிடுச்சு அக்கா. மிக்ஸி ஜாரில் போட்டிருக்கேன். இது குறப்பாக சுற்றிட்டு வரணும். இப்போ குறப்பாக சுற்றியாச்சு. இதை ஒரு பவுலில் எடுத்து வச்சுருவோம். இப்போ அக்கா ஒரு 200 கிராம் சின்ன வெங்காயம் உரித்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய், இதையும் மிக்ஸி ஜாரில் போட்டு குறப்பாக சுற்றிடணும். கொஞ்சம் குறன்னு சுற்றி எடுத்துருவோம். இந்த அளவு குறப்பாக சுற்றிக்கோங்கப்பா. ரொம்ப நைஸாக சுற்றிட்டிங்கன்னா அது வேறு மாதிரி டேஸ்ட்டுக்கு போயிடும். அவ்வளோ, இதையும் பவுலுக்கு எடுத்து வச்சிடலாம். இப்போது நம்ம பெப்பர் சுக்கா செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு வடை சட்டியை காய வச்சு அக்கா 2 குழிக்கரண்டி ஆயில் விட்டுருக்குறேன். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கீத்துக்கு தான் நைஸாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை போடுவோம். இது எங்கள் அம்மா டிஷ்ஷு. எங்கள் அம்மா டிஷ்ஷு தான் எங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும் வீட்டில். அதை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம விதவிதமாக செய்யலாம், ஆனால் எங்கள் அம்மாவுடைய டிஷ்ஷு தான் எங்களுக்கு இன்னுமே பிடிச்சிருக்கு. இது கொஞ்சம் நல்லா லைட்டாக வதங்கட்டும். இப்போ வெங்காயம் பாதி அளவு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அக்கா எடுத்து வச்சுருக்க சிக்கனை போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், சிக்கன் 1/2 kg. இது ஸ்பெஷல் சிக்கன். இதுக்கு எப்படி ஸ்கின்னு இருந்தால் ரொம்ப பிடிக்கவே பிடிக்காது எங்கள் வீட்டில் யாருக்குமே. அதனால் தோலை உரிச்சிட்டு ஸ்பெஷல் சிக்கன் கேட்டு வாங்கிட்டு சொல்லுவேன். இது போனோடு தான் இருக்கும். பாதி போனு பாதி கறியோடு இருக்கும். அதனால் இப்படி வாங்கினா தான் எங்களுக்கு பிடிக்கும். நீங்கள் போன்லெஸ்ஸாக வாங்கியும் இந்த பெப்பர் சிக்கன் செய்யலாம். ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். இதில் கொஞ்சோண்டு அக்கா வெறும் கர்டு 1 ஸ்பூனும் மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டு பரட்டி வச்சுருக்கேன். 1/4 ஸ்பூனு சால்ட்டு, மஞ்சத்தூள், கர்டு 1 ஸ்பூன், அவ்வளோதான் போட்டு பரட்டி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம அந்த 1-2 அரைச்சி வச்ச சின்ன வெங்காயமும் ஒரே ஒரு பச்சை மிளகா தான் போட்டிருக்கிறோம். எல்லாம் வறுத்து அரைச்சி வச்சோம்ல, அந்த பொடியை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இது அக்கா வீட்டில் சிக்கனு, மட்டன், இது கரம் மசாலா வீட்டில் அரைச்சது தான். இது 1 ஸ்பூன் போடுறேன் அக்கா. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடலை மாவு கலந்து வச்சுருக்கேன்ப்பா. இது கொஞ்சம் ஃப்ளேவருக்காக ஒரே 1 ஸ்பூன் தான், சின்ன ஸ்பூனில். இப்போது நம்ம பரட்டும் போது ஒரு 1/4 ஸ்பூன் தான் சால்ட்டு போட்டு பரட்டியிருக்கேன். இப்போ சால்ட்டு போடணும். இப்போ சால்ட்டு அக்கா இந்த ஸ்பூன் ஃபுல்லாக போடுறேன். பத்தலைன்னா அப்புறம் நம்ம டேஸ்ட்டு பார்த்துட்டு போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு 1/2 கிளாஸ் வாட்ரு இந்த மிக்ஸி அலசி அக்கா ஊற்றுறேன் சிக்கன் வேகிறதுக்கு. இப்போ அக்கா கரெக்டாக சால்ட்டெல்லாம் கரெக்டாக இப்போயே பார்த்துருங்க. அக்கா பார்த்துட்டேன். அக்கா போட்ட சால்ட்டு கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம அப்படியே ஒரு பிளேட் எடுத்து அப்படியே மூடி வச்சிடலாம். கொஞ்சம் சிக்கன் வேகிறதுக்காக நல்லா மூடிட்டு சிம்மில் வச்சுருங்க. நல்லா சிம்மில் வச்சுட்டு இடையில ஒரு தடவை எடுத்து பரட்டி விட்டுக்கோங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் மூடி வச்சா போதும். சிக்கன் வேக ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே கொஞ்சம் எண்ணெய் வெளியே பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் கொஞ்சம் மூடி இருக்கட்டும். இன்னும் ஒரு சிம்மில் நல்லா வச்சுருங்க. அவ்வளோதான், சிக்கன் வெந்திருக்கும். இந்த எண்ணெய் ஃபுல்லாக நல்லா நம்ம ஊற்றின எண்ணெய் ஃபுல்லாக அப்படி பிரிஞ்சு வருது பாருங்கள். நல்லா இன்னும் எவ்வளோ சிம்மில் போடுறோமோ அவ்வளோ தூரம் எண்ணெய் ஃபுல்லாக பிரிஞ்சு வந்துடும். ரொம்ப ஆயில் ஊற்றணும் தேவையில்லை. உங்களுக்கு இதை விட இன்னும் கம்மியாக ஆயில் ஊற்றினாலும் ஊற்றிக்கலாம், இதை விட கூட ஊற்றினாலும் ஊற்றிக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அந்த கடலை மாவு எதுக்காக ஒரு சின்ன ஸ்பூனுக்கு 1 ஸ்பூன் ஃபுல்லாக கரைச்சாக்கா ஊற்ற சொன்னேன்னா அந்த ஃப்ளேவர் ரொம்ப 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 சூப்பராக இருக்கும் இந்த சுக்காவுக்கு. அக்கா ஸ்டைலில் இந்த சுக்கா பண்ணி பாருங்கள். இது எங்கள் அம்மாவுடைய கை மணம். எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. ஒயிட் ரைஸு, சாம்பார் சாதம், அப்புறமா எல்லா வெரைட்டி ரைஸு, பிரியாணிக்கு சைடிஷ் ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். இது என்னக்கா இதுக்குள்ளேயும் வெந்துருச்சா அப்படின்னு கேட்பீங்க. சப்போஸ் தோணலாம். இந்த வெந்திருக்கு பாருங்கள், கட்டாயி வரும். சிக்கன் கட்டாயிருச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதான், சிக்கன் கட்டாயிருச்சு. இன்னும் நம்ம ரொம்ப சிம்மில் போட இந்த எண்ணெய் ஃபுல்லாக வெளியே பிரிஞ்சு வந்துடும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு அக்கா கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரதியா காடுப்படிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இந்த பெப்பர் சுக்கா இந்த டேஸ்ட்டில் பண்ணி பாருங்கள். இந்த கறி மசாலா பட்டைலாம் அவ்வளோவா எங்கள் வீட்டில் யாருக்கும் பிடிக்காது. அதனால் அக்கா பட்டை சேர்த்துக்கல. நான் கரம் மசாலா வீட்டில் ரெடி பண்ணி வச்சுருக்கிறதுல கொஞ்சம் கறி மசாலா பட்டை கம்மியாக போட்டிருப்பேன். அந்த பொடி தான் போட்டு இன்றைக்கி செஞ்சுருக்கிறேன். நீங்கள் பட்டை வேணும்னாலும் நம்ம அரைக்கும் போது அந்த வெறும் வடை சைட்டில் தனியாலாம் வறுத்துட்டு அரைக்கிறோம்ல, அது கூட 2 உங்களுக்கு எவ்வளோ தேவையோ பட்டை கிராம்பு அந்த மாதிரி போட்டு மிக்ஸ் வைக்க பார்த்தீங்களா எண்ணெய் பிரிஞ்சு வந்துக்கிட்டே இருக்கும். ரதியக்கா ஸ்டைல் சுக்காவை செஞ்சு பார்த்துட்டு அக்கா கமெண்டில் எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள். தேங்க்யூ.